உடம்புல இருக்கக்கூடிய சளி மொத்தத்தையும் கரைச்சி வெளியில் கொண்டு வரக்கூடிய டீ, மந்தத்தை குறிக்கக்கூடிய, உடனடியாக டென்ஷனையும் தலைவலியையும் குறைக்கக்கூடிய ரொம்பவே சூப்பரான ஒரு டீ தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இதை நீங்கள் டீ காஃபிக்கு பதிலாக குடிச்சிங்கன்னா இன்ஸ்டண்ட்டான ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். மனசு ரொம்பவே ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த அற்புதமான மூலிகை டீயை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், வெல்கம் டு ஆஸ் தமிழ். நான் உங்கள் சாய்ரா ஆஷிக். இந்த மாதிரி மூலிகை டீ, மூலிகை கசாயம், சூப்பெல்லாம் போடுறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன மண் பாத்திரங்கள் வாங்கி வச்சுருக்கேன். அதில் தான் இந்த மாதிரியான தயாரிப்பெல்லாம் செய்வேன். இதை நம்ம செய்யும் போது அதோட ஆரோக்கியம் நமக்கு முழுசாக கிடைக்கும். மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இதில் நம்ம 3 அல்லது 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அல்லது 1/2 டீஸ்பூன் அளவுக்கு டீ பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக போடக்கூடிய எந்த டீ பவுடர்னாலும் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட சளியை கரைக்கக்கூடிய ஒரு சூப்பரான மூலிகை தான் சேர்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை, ஓமவல்லின்னு கூட சொல்லுவாங்க. இது நெஞ்சு சளி, தலையில் இருக்கக்கூடிய சளி, உடம்புல இருக்கக்கூடிய மொத்த சளியும் நல்லா சூப்பராக கரைச்சி வெளியில் கொண்டு வந்துடும். இதில் ஒரு விதமான காரல் தன்மை இருக்கும். இதை நம்ம அப்படியே கடித்து சாப்பிடவும் செய்யலாம், அல்லது இந்த மாதிரி நீங்கள் டீ போட்டு குடிக்கலாம். ரொம்பவே ரிலாக்ஸாக ரொம்ப சூப்பராக இருக்கும். சளியினால் தலைபாரம், உடல் சோர்வாக இருக்கிறது, உடல் மந்தமாக இருக்கிறது, இதெல்லாம் சரியாக போகும். இந்த இலை ஒரு மாதிரி தடிமனாக இருக்கும். இதை நம்ம கைகளால் லைட்டாக பிச்சு விட்டு கசக்கி விட்டு சேர்த்துக்கலாம். இதோட எசன்ஸ், இதோட மருத்துவ குணங்கள் ஃபுல்லாகவே இந்த தண்ணியில் நல்லா இறங்கணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது இந்த இலைகள் ஒதுங்கி போக ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட மருத்துவ குணங்கள் எல்லாமே இந்த தேநீரில் நல்லா இறங்கி வரணும். இலைகளை முழுசாக சேர்க்காம நல்லா இந்த மாதிரி உடச்சி நசுக்கி விட்டு சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி சேர்க்கறனால இதோட பலன்கள் நமக்கு முழுசாக கிடைக்கும். ஒரு 10 இலைகள் இருந்துச்சுன்னா போதும். 4 அல்லது 5 பேருக்கு தேவையான டீ நம்மளால் ரெடி பண்ண முடியும். இது ரொம்ப சிம்பிளாக எல்லா இடங்கள்லையுமே வளரக்கூடியதுங்க. இதோட காம்பை உடச்சி எங்கே நட்டு வச்சாலும் ரொம்ப ஈஸியாக தழைச்சி வளரக்கூடியதுங்க. எங்கேயாவது கிடச்சிதுன்னா மிஸ் பண்ணாமல் கொஞ்சமாக உடச்சி எடுத்துகிட்டு வந்து குட்டியாக ஒரு பாக்ஸில் வச்சா கூட ரொம்ப அழகாக தழைச்சி வளரும். இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம துருவி வச்சுருக்க இஞ்சி ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே இனிப்புக்கு தேவையான அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். வெல்லம் அல்லது கருப்பட்டி அல்லது நாட்டு சர்க்கரை, இது 3ல் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு இந்த மாதிரி இனிப்பு சுவைக்கு பதிலாக தேன் சேர்த்து குடித்தா பிடிக்கும். அந்த மாதிரி பிடிக்கிறவங்க இதை நல்லா கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா வடிகட்டிட்டு குடிக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தேன் சேர்த்து கலந்துட்டு குடிச்சிக்கோங்க. இஞ்சி கருப்பட்டியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 4 கொதி விட்டதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம வடிகட்டிக்கலாம். குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்காக டீ, சூப்பு அல்லது கசாயம்லாம் ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி மண்பானைகள்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அதில் செய்யும் போது நமக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இதை நம்ம வடிகட்டிட்டு இது ஒரு டம்ளரில் சேர்த்துக்கலாம். டீயை டம்ளரில் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக கற்பூரவள்ளி இலையை வச்சுட்டு அதுக்கப்புறமா சுட சுட டீயை ஊற்றினோன்னா அதோட ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். சளி, இருமல், தும்மல் இருக்கிறப்ப, உடம்பு ரொம்ப சோர்வாக மந்தமாக இருக்கிறப்ப, ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறப்ப இந்த டீ குடிச்சிட்டு வாங்க. இன்ஸ்டண்ட்டான ரிலாக்ஸ் கிடைக்கும். இந்த ஆரோக்கியமான மூலிகை டீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.